ஹலோ! இன்னைக்கு இந்த ஆஃப்லைன் பேக்கிங் கிளாஸ் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். இட்ஸ் அ கம்ப்ளீட்லி பிகினர் ஃப்ரெண்ட்லி அண்ட் ஃபுல்லி ஹேண்ட்ஸ் ஆன் பேக்கிங் கிளாஸ். ஸோ நீங்க வீட்லேருந்து எதுவுமே எடுத்துட்டு வரணும்னு இல்ல. வி வில் ப்ரொவைட் யூ ஆல் தி திங்ஸ் டு ஒர்க் ஹியர் அண்ட் நீங்க பேக் பண்ற கேக்ஸ் எல்லாமே டெக்கரேட் பண்ணி நீங்களே வீட்டுக்கும் எடுத்துட்டு போயிடலாம். ஸோ இட்ஸ் அ பிகினர் ஃப்ரெண்ட்லின்றதுனால பேக்கிங் பத்தி உங்களுக்கு சுத்தமா எந்த நாலேஜும் இருக்கணும்னு இல்ல. ஃப்ரம் ஸ்க்ராட்ச் நம்ம சுகர்லேருந்து மைதா, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? என்ன பர்ப்பஸ்? எல்லாமே சொல்லிட்டு தான் நான் கிளாஸோட ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ யூ வில் ஹேவ் அ கிளியர் கைடன்ஸ். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அண்ட் ஓவன் ஓடிஜியில் எப்படி ஒர்க் ஆகும் எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். 2 டேஸ் கிளாஸ் உங்களுக்கு ரொம்பவே ப்ரொடக்டிவாக இருக்கும். ஃபார் ஃபியூச்சர் கைடன்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் சப்போர்ட் குரூப் 1 இயர் ஆக்சஸ்க்கு நான் கொடுக்குறேன். சர்டிஃபிகேஷன் இஸ் ஆல்சோ ப்ரொவைடட். இதோட ரெசிபி புக் ஆல்சோ நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் சீட்ஸ் புக் பண்ணும் ஆர் உங்களுக்கு ஃபர்தர் என்கொயரிஸ் இருக்குன்னா எனக்கு வாட்ஸ்அப் ஆர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி உங்கள் ஸ்லாட்ஸை புக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.